இருமல் அதிகமாக இருந்தால் அதை வீட்டிலிருந்தே எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக நவம்பர் டிசம்பர் என்றவுடன் அதிகமாக பனி இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிக ஃபீவர், காஃப், ஸோ இது போல் அதிகமான உடல் உபாதைகள் வரும். அதை கட்டுப்படுத்துவதற்கு இயற்கை மருத்துவத்தில் நல்ல கஷாயங்கள், நல்ல மூலிகைகள் உள்ளது. இதை தேன் மிளகு கஷாயத்தை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் தேன், மிளகு, மஞ்சள், 1 கிளாஸ் ஆஃப் வாட்டர். இதை வைத்து ஒரு ஹோம் ரெமெடி கஷாயமாக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குறிப்பாக இந்த தேனில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதனால், நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாக இருப்பதனால் இது ஒரு ஆன்டிபயோட்டிக்காகவே இது நேச்சுரலாகவே நல்ல நம்மளுடைய பாடிக்கு நல்ல பயனளிக்கும். இரண்டாவது மஞ்சள். மஞ்சளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன் ரொம்ப அதிகமாக இருப்பதனால் நம்மளுடைய உடலில் உபாதைகள் ஏதேனும் அல்லது உள் உறுப்புகள் வீக்கம் ஏதாவது ஏற்பட்டால் அதை குறைப்பதற்கு இந்த மஞ்சள் ஒரு சிறந்த மருந்து. அது மட்டுமின்றி நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு இந்த மஞ்சள் ஒரு சிறந்த மருந்து. அடுத்தது மிளகு. நேச்சுரலாகவே இயற்கை மருத்துவத்தில் நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் என்று சொல்லுவோம். அந்த அளவுக்கு இயற்கையாகவே நம்மளுடைய உடலில் நச்சு பொருட்கள் அல்லது பாக்டீரியா, வைரல் ஏதாவது ஏற்பட்டால் அதை தடுப்பதற்கும் அதை எதிர்த்து போராடுவதற்கும் ஒரு சிறந்த மருந்து மிளகு. இந்த மூன்றும் வைத்து தான் நம்ம கஷாயமாக கஷாயம் அல்லது குடிநீராக நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது வார்ம் வாட்டர், 1 கிளாஸ் ஆஃப் தி வார்ம் வாட்டரில் 1 டேபிள் டீஸ்பூன் தேன், 1 டேபிள் டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டேபிள் டீஸ்பூன் மிளகு. இவை மூன்றும் 1 கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி, ஸோ மிக்ஸ் பண்ண அந்த குடிநீரை சிப் பை சிப்பாக குடிக்கும்போது தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த எரிச்சல், இரிட்டேஷன் இதெல்லாம் குறைவதற்கு நல்ல பலன் அளிக்கிறது. குறிப்பாக அந்த தொண்டை பாதையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேஷனை, வீக்கத்தை குறைப்பதற்கு ஒரு சிறந்த கஷாயம். ஸோ வீட்டிலிருந்தே நீங்கள் இதை தயார் செய்து உங்களுக்கு ஏதேனும் இருமல் இருந்தால் இதை பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் இருக்கும்.